தங்கச்சிக்கு கல்யாணம்னு 2 நாள் ஊருக்கு போயிருந்தோம். எலி பண்ணி வச்சிருக்க வேலையை பாருங்க ஃபுல்லாக. நாளை வீட்டில் இல்லாதவோ எலி பண்ண வேலையை பார்த்தீங்களா? ஐயோ என்னப்பா இது? என்ன பண்ணலாம்? ஃப்ரிட்ஜை நல்லா தான் இருக்குது. ஆனால் காஞ்சிட எது மூலையில் உட்காந்துக்குது. அதை வெளியே வர முடியல. உள்ளே போயிட்டு நோண்டி வெளியே வர முடியல. அதால் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணு. ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணு. ஐயோ லட்டு விடுப்பா விடுப்பா விடுப்பா. என்னப்பா இது இப்படி பண்ணி வச்சிருக்கு ஃப்ரிட்ஜை? கடவுளே. உள்ள இருக்குப்பா எலி. உள்ளதான்ப்பா இருக்கு. எங்கப்பா? எங்கே இருந்துச்சேப்பா? 10 ரூபாய்க்கு கூட ப்ரோஜனம் இல்லை இந்த ஃப்ரிட்ஜ். அவ்வளோதான் போச்சு.